வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி தமிழ் ரிவ்யூஸில் பார்க்க போகிறது reallittles கேஸ் அண்ட் ஜேர்னல். லெஸ் தென் 3 இயர்ஸ்க்கு சாக்கிங் ஹசார்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. மூவ்ஸ் சாய்ஸால் பண்ணப்பட்டிருக்கு. 6+ இயர்ஸ்க்கு உரியது. 10+ சர்ப்ரைசஸ் பார்க்கலாம். அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஜேர்னலும் ரோலர் கேஸும் இருக்குது. வீல்ஸ்லாம் ஒர்க் ஆகுது. பின்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன லக்கேஜும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜேர்னல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பவுச் பார்த்தீங்கன்னா ரீசீலபிள் பிளாஸ்டிக்கில் இருக்குது. உள்ள 2 ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டென்சில்ஸ் கொடுத்துருக்காங்க பசங்களுக்கு. அதுக்கப்புறம் பென்சில் இருக்குது. உள்ள ஒரு சின்ன ரிமைண்டர் கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதான் மொத்த ஜேர்னல். அந்த பவுச்லேருந்து எடுத்த கண்டென்ட்ஸை திருப்பி உள்ளே வச்சிடலாம். அடுத்தபடியாக நம்ம ரோலிங் லக்கேஜ் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இப்போது கேரி ஆன் லக்கேஜ்குள்ளே இருக்க கண்டென்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மொத்தம் 3 ஐட்டம்ஸ் இருக்குது. ஹேர் டை கொடுத்துருக்காங்க. அதில் எலாஸ்டிக்கோடு இருக்குது பர்பிள் கலரில். அப்புறம் பர்பிள் கலரில் கோம்பு இருக்குது. அப்புறம் லிப் கிளாஸ். அடுத்தது மெயின் ரோலிங் லக்கேஜ் ஓப்பன் பண்ணி கண்டென்ட்ஸை பிரிக்கலாம். ஒரு நிஜமான பொட்டியில் இருக்க மாதிரியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பிரித்து பார்க்கலாம். உள்ள நிறைய குடீஸ் இருக்குது. முதல்ல ஸ்டிக்கர்ஸ், அடுத்தபடியாக ஒரு பேக் டை, அதுக்கப்புறமா பசங்களுக்கு நெயில் பாலிஷ், அப்புறம் நெயில் ஃபைலிங். உள்ளே பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட் கார்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மெயின் லக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் நல்லா ரிட்ராக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிஜ லக்கேஜ் மாதிரியே இருக்குது. நல்ல சாலிடான ஃபீலிங், நல்ல பிளாஸ்டிக் குவாலிட்டி. என்னென்ன கண்டென்ட்ஸ் பாக்ஸில் இருந்துச்சுன்னு குயிக்காக ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். முதலாக லிப் கிளாஸ் இருந்துச்சு, பென்சில் இருந்துச்சு, ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சு, ஸ்டென்சில் இருந்துச்சு, பேக் டை, நெயில் ஃபைல், ஹேர் டை, கோம்ப், நெயில் பாலிஷ். பார்த்து ரசிச்சதுக்கு ரொம்ப நன்றி. என்ஜாய் பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.